கூடிய சீக்கிரம் ஏசி வாங்கிடுவேன். எஸ் காய், சொன்ன மாதிரி ஃபைனலி நம்ம ஏசி வாங்கிட்டோம். ஸோ இனிமேல் அடிக்கிற வெயிலுக்கு வெயில் என்ன மயிர் என்ன போடாங்கன்னு ஜாலியாக இருக்க வேண்டியதான். பட் ஆனால் ஏசின்ற ரொம்ப பெரிய பொருள் நமக்கு. பட் இப்போ எல்லா வீட்லேயும் மிக்ஸி கிரைண்டர் மாதிரி சாதாரணமாக ஆயிடுச்சு. பட் நமக்கு வந்து இது ரொம்ப பெரிய ஆசை. ஸோ அந்த ஆசை ஃபைனலி நம்ம நிறைவேற்றியாச்சு. சின்ன வயசுல அது ஒரு ஆசை. எப்படின்னா ஆப்பிரிக்காவில் இருக்கிறவனுக்கு ஒரு கிணத்தை சொந்தமாக எழுதி கொடுத்த மாதிரி நமக்கு ஏசினா ஐயோ அந்த பொருளான மாதிரி ரொம்ப பெரிய பொருள். ஸோ காய்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஆன் பண்ணிடுவோமா? எல்லாரும் கை தட்டுங்க. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அளப்புற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இதை என்ன கரண்ட் பில்லை பார்க்கும்போது தான் கொஞ்சம் நெஞ்சு வலிக்க போகுது. இட்ஸ் ஓகே, ஆசைப்பட்டு போட்டாச்சு, அதுக்காக கட்டி தான் ஆகணும், வேற ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் போது எப்படி ஒரு மாதம் அடுத்த வீடியோ போகிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மனிஷ். பாய்.